நம்ம இப்போ பார்க்க போகிறது சீம் ரிப்பேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீம் ரிப்பேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு ஸ்டிச் வந்து தப்பாக போட்டுட்டோம், இல்லை நம்ம சீம் அலவன்ஸை விட அதிகமாக ஸ்டிச் பண்ணிட்டோம், ஒருவேளை டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இருக்குது அப்படின்னா நம்ம இதை வச்சு பிரிச்சுக்கலாம். ஸ்டிச்சஸை பிரிக்கிறது இதுக்கு பேர். ஸ்டிச்சஸ் பிரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இது பேருமே வந்து சீம் ரிப்பேர். இந்த மாதிரி த்ரெட்டை கட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஏதாவது நம்ம ஸ்டிச்சஸை பிரிக்கணும் அப்படின்னா இதான் நம்ம பிரிக்க போகிற ஸ்டிச் அப்படின்னு இந்த த்ரெட்டுக்குள்ளே இந்த மாதிரி விட்டு